பிரைஸ் த லார்ட். இன்னைக்கு இயேசுப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, அந்தி சந்தி மத்தியான வேலைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். ஆமீன். ஒரு பெரிய ராஜாவாக இருந்தால் எவ்வளோ வேலைகள் இருக்குன்னு தெரியும், நிறைய காரியங்கள் அவருக்கு இருந்திருக்கும். ஆனால் இதை எல்லாத்தையுமே தாண்டி தாவீது ஜெபிக்கிறதுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கி ஆண்டவரோட பேசியிருக்காரு. என்னதான் நான் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் நான் கர்த்தரை தேடுறத ஒரு நாளுமே நான் மறக்க மாட்டேன், 3 வேளையும் நான் கண்டிப்பாக கர்த்தரை தேடுவேன்றதை இங்கே ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நாம் எல்லாரும் எப்படிங்க இருக்கோம்? ரொம்ப பிஸியாக ஓடிட்டே இருக்கிறோம், வேலை செய்கிறோம். தப்பு கிடையாது. நீங்கள் பிஸியாக ஓடுனாதான், வேலை செய்தாதான் பணம் வரும். பணம் இருந்தால் தான் நம்மளோட தேவைகளை நம்ம சந்திக்க முடியும், நம்ம ஃபேமிலியையும் ரன் பண்ண முடியும். எல்லாம் கரெக்டு, இதில் எந்த தப்புமே இல்லை. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே ஆண்டவரை தேடுறத ஒரு நாளும் மறந்துடவே கூடாது. நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ரொம்ப பிஸி ஆகிட்டு கடைசியில் ஆண்டவரையே மறந்துடுறோம். இந்த ஆசீர்வாதம் வர்றதுக்கு காரணமே ஆண்டவர் தானே. அவரை மறந்துட்டா எப்படி நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வரும், முன்னேற்றம் வரும்? அதனால் கொஞ்ச நேரம் உங்களோட பிஸியான லைஃப்பில் இருந்து கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி வச்சு ஒரு ஷெட்யூல் போட்டு காலையில் ஒரு 5 to 6 இல்லை ஒரு 6 to 7, நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா 11 to 12, ஈவினிங் ஒரு 6 to 7, இந்த மாதிரி 3 நேரமாக எடுத்துக்கோங்க, இல்லை 2 நேரமாக கூட எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் உங்கள் பிஸியான லைஃப்பில் ஆண்டவருக்குன்னு டைம் ஒதுக்கி அவரோட சமூகத்தில் கொஞ்சம் உட்காந்து பாருங்கள். இந்த உலகத்தில் ரொம்ப பிஸியாக ஓடி ஒரே டென்ஷன், பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் மனுஷன் பார்த்து ஆஃபீஸ் முடித்து வீட்டுக்கு வரும்போது ஒரு மாதிரி ஆகி தான் வரான். ஆனால் இதுவே நீங்கள் ஆண்டவரோட சமூகத்தில் ஒரு 1 மணி நேரம் உட்காரும்போது உங்கள் மனசில் வர ஒரு சமாதானம், அவரிடத்துலேருந்து வர ஒரு வார்த்தை தான் உங்களை ஆசீர்வாதமாக வாழ வைக்கும். நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் ஜெபம் பண்ண மறக்கவே கூடாது. ஜெபந்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஜெபந்தான் உங்களை கட்டும், பலப்படுத்தும். உங்கள் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதே ஜெபந்தான். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அநேக சோர்வுகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள், இது எல்லாவற்றிலிருந்து நம்மளை பாதுகாக்க இந்த ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த போராட்டமான உலகத்திலேருந்து உங்களை கொஞ்சம் காத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரோடு பேசுங்க. உங்களை பலப்படுத்துகிறாரு, தைரியப்படுத்துகிறாரு, உங்களை பாதுகாக்கிறாரு, உங்களை தேற்றுறாரு, உங்களோட பேசிகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஆண்டவர்கிட்ட பேசுகிறதுக்கு நமக்கு டைமே இல்லை. ரொம்ப கஷ்டமான காரியம். கொஞ்ச நேரம் அவரோட சமூகத்தில் உட்கார்ந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சமாதானம் இருக்கும், ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அதனால் ஜெபம் பண்ணுறதை மட்டும் விட்டுறாதீங்க. எப்பவுமே அவருக்கும் நமக்கும் இடையில் ஒரு ஐக்கியம் இருந்துகிட்டே இருக்கணும். ஜெபமுள்ள வாழ்க்கை தான் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையுமே. ஆமீன். God bless you.